நம்ம லெக் பீஸில் இன்றைக்கி சில்லி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் 5 பீஸ் லெக் பீஸ் எடுத்திருக்கேன். அதை மேக்னேட் பண்ண 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திருக்கேன். 5 ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்திக்கோங்க. இதில் 1 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, 3 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 ஸ்பூன் கடலை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்தி நல்லா கலந்துக்கோங்க. இது கெட்டியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் தயிர் சேர்த்திக்கோங்க. இதில் தண்ணி சேர்க்க வேண்டாம். சேர்த்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவு சிக்கன் ஊறுதோ அந்த அளவு நம்மளுக்கு உள்ளே எல்லாம் எசன்ஸ் இறங்கி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஊறட்டும். 1 மணி நேரம் நம்ம சிக்கன் நல்லா ஊறி கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரம் சூடானதும் அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிருச்சு. இதில் நம்ம சிக்கனை சேர்த்திக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மெதுவாக பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளேயெல்லாம் சிக்கன் நல்லா வெந்து நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் மெதுவாக திருப்பி விட்டுக்கோங்க. சிக்கன் நல்லா வேகட்டும். சிக்கன் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பொறுமையாக வேகட்டும். பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் சூப்பராக வெந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.